இந்த பருப்பொருட்கள் அனைத்தும் அணுக்களால் ஆனவை. The idea of atom was first proposed by the Greek philosopher in the 5th century. இந்த அணு பற்றிய கொள்கையானது 5ஆம் நூற்றாண்டில் கிரேக்க தத்துவவியலாளர்களால் முன்மொழியப்பட்டது. ஆனா இந்த கொள்கைகள் எல்லாமே அறிவியல் அடிப்படையில் இல்லை. இந்த ஆட்டம் பற்றிய பிரின்சிபல்ஸ் எல்லாமே அறிவியல் அடிப்படையில இல்லை. The first scientific theory of the atom was proposed by John Calder. அப்ப ஆட்டத்தை பற்றிய அறிவியல் கொள்கையின் அடிப்படையில முதன் முதல்ல கொள்கையை உருவாக்கியவர், தத்துவத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஜான் கால்டன். The first scientific theory of the atom was proposed by John Dalton. The few of the postulates of Dalton theory about an atom were found incorrect by the later on the studies made by J.J. Thomson, Rutherford, Niels Bohr and Schrödinger. The J.J. Thomson, Rutherford, Niels Bohr and Schrödinger போன்ற அறிவியலாளர்களின் ஆய்வுகளுக்கு பிறகு இந்த டால்டன் உருவாக்கிய அணு பற்றிய அறிவியல் கொள்கையில சில தவறுகள் கண்டறியப்பட்டது. Most of the limitation of the Dalton theory were removed and a new theory known as the modern atomic theory was put forward. In the modern atomic theory, the Dalton உருவாக்கிய modern atomic theory ல உள்ள limitation means குறைபாடுகள். Limitation என்னது? குறைபாடுகள். இந்த குறைபாடுகளை எல்லாம் களைந்து ஒரு புதிய தியரியை உருவாக்கியிருக்காங்க. அந்த தியரிக்கு பேரு தான் மாடர்ன் அட்டாமிக் தியரி. Do you understand what is modern atomic theory? அப்ப ஆட்டம் பற்றிய முதல் கொள்கையை ஒரு அறிவியல் அடிப்படையில் கொள்கையை உருவாக்கியவர் ஜான் டால்டன். இந்த ஜே ஜே தாம்சன், ரூதர்ஃபோர்ட், நீல்ஸ் போர் அண்ட் ஸ்க்ராடிஞ்சர் போன்ற அறிவியலாளர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு இந்த ஜான் டால்டனோட தியரியில சில குறைபாடுகள் இருக்கு. அந்த குறைபாடுகளை எல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு நியூ தியரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த தியரிக்கு பேரு தான் மாடர்ன் அட்டாமிக் தியரி. Do you understand the students what is modern atomic theory? இப்ப இந்த மாடர்ன் அட்டாமிக் தியரியில உள்ள the main postulates of modern atomic theory. இந்த மாடர்ன் அட்டாமிக் தியரியில உள்ள முக்கிய சிறப்பு அம்சங்கள் என்ன? It is very important detailed question. The postulates of modern atomic theory is a very important detailed question. Listen carefully. The first point is an atom is no longer indivisible. An atom is no longer indivisible. After the discovery of proton, electron, neutron, then the atomத்தில் உள்ள subatomic particle தான் the proton, electron, neutron. இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஆட்டம்ங்கிறது ஒரு பிளக்கக்கூடிய ஒரு துகள். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். An atom is no longer indivisible. The second one, atom of the same element may have different atomic mass. Atom of the same element may have different atomic mass. It after the discovery of isotopes. Example, isotopes. Already you studied in 9th standard. What is isotope? Atom of the same element may have different atomic mass but the same atomic number. It is called isotopes. For example, chlorine isotopes கொடுத்திருக்காங்க பாருங்க. Chlorine 35, chlorine 37. இந்த chlorine கிறது chlorine elementல உள்ள same atom. ஆனா மேல உள்ளது என்னது? Mass number. 35, 37 கிறது mass number. கீழ கொடுத்திருக்கிறது 17 அப்படிங்கிறது atomic number. அப்ப same அந்த atom of the same element, ஒரே chlorine elementோட same atom. இது மட்டும் மாறி இருக்கு, different atomic mass. கீழே உள்ள mass number மாறி இருக்கு, ஆனா கீழே atomic number சேமா இருக்கு. இதுதான் என்னது? Isotopes. The second point, atom of the same element may have different atomic mass. Example, isotopes. Third one, atom of different element may have same atomic masses. Atom of different element may have same atomic masses. Example, isobars. Already you also studied in what is isobar in 9th standard. What is isobars? Atom of the different element may have same atomic mass and different atomic number. For example, argon and calcium. Argon and calcium. If argon, calcium, randomly different atom, different element, different atom of different element. ஆனா மேல உள்ளது பாருங்க, 40ங்கிறது என்னது? மாஸ் நம்பர்.
கீழே உள்ளது அட்டாமிக் நம்பர். அப்ப மாஸ் நம்பர் என்ன இருக்கு, சேமா இருக்கு. அட்டாமிக் நம்பர் என்ன இருக்கு, கீழே உள்ளது டிஃபரெண்டா இருக்கு. அதுதான் ஐசோபார்ஸ். Atom of different element may have same atomic masses. Example, isobars. Fourth point, atom of one element can be transmuted into atom of other element. Atom of one element can be transmuted into atoms of other element. Other words la idu solumbodhu, atom is no longer indestructible. Adhaavadhu aatathai aakkavo alikkavo mudiyadhu. Aanal oru vagaiyana aatathai மற்றொரு வகையான ஆட்டமா மாத்த முடியும். அத அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனா ஒரு தனிமத்தின் ஒரு எலமெண்டோட ஆட்டத்தை மற்றொரு எலமெண்டோட ஆட்டமா சேஞ்ச் பண்ண முடியும். அதுதான் ஃபோர்த் பாயிண்ட். அட்டம் ஆஃப் ஒன் எலமெண்ட் கேன் பி டிரான்ஸ்மிட்டட் இன்டு அட்டம் ஆஃப் அதர் எலமெண்ட். அதர் வேர்ட்ஸ்ல சொல்லும் போது ஆட்டம் இஸ் நோ லாங்கர் இன்டிஸ்ட்ரக்டபிள். Fifth point, atom may not always combine in a whole, simple whole number ratio. Fifth point is, all the students please on your video. Fifth point is, atom may not always combine in a simple whole number ratio. அதாவது இந்த அணுவானது எளிய முழு எண்களின் விகிதத்துல தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல. For example, glucose, what is the molecular formula for glucose? C6H12O6. அப்ப C6H12O6 ல கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜனோட ரேஷியோ எழுதும் போது 6:12:6 எழுதுவோம். Atoms may not always combine in a simple whole number ratio. Example, glucose. Molecular formula for glucose is C6H12O6. Glucose level carbon, hydrogen, oxygen ratio is 6:12:6. இது வந்து simplify பண்ணும்போது என்ன பண்ணுவோம், 1:6:6, 2:6:12, 1:6:6. அப்ப இது சிம்பிள் நம்பர்ல சேஞ்ச் பண்ணும்போது என்ன பண்றோம், 1:2:1 இருக்கு. இது எதுக்கு, குளுக்கோஸ். அடுத்து நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் சுக்ரோஸ். மாலிகுலர் ஃபார்முலா ஃபார் சுக்ரோஸ் இஸ் C12H22O11. அப்ப இதுல கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரேஷியோ எழுதும் போது என்ன, 12:20:11. இது சிம்பிள் நம்பர்ல நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்ப எல்லா ஆட்டமுக்கும் இந்த ரேஷியோ வந்து சிம்பிள் நம்பர்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுதான் இந்த ஃபிஃப்த் பாயிண்ட். ஆட்டம்ஸ் மே நாட் ஆல்வேஸ் கம்பைன் இன் எ சிம்பிள் ஹோல் நம்பர் ரேஷியோ. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் பாயிண்ட், atom is the smallest particle that takes part in a chemical reaction. Atoms is the smallest particle that takes part in a chemical reaction. இந்த atom என்பது ஒரு வேதி வினையில் பங்கு பெறக்கூடிய ஒரு மிகச்சிறிய துகள். இதுதான் sixth point. Atom is the smallest particle that takes part in a chemical reaction. Next, seventh point, the mass of an atom can be converted into energy. ஒரு ஆட்டத்தோட மாஸை எதுவா மாத்தலாம், எனர்ஜியா கன்வெர்ட் பண்ண முடியும். அதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஃபார்முலா E=mc2. இதுல எம் வந்து அந்த ஆட்டத்தோட மாஸ், அதை கொடுத்துருப்பாங்க. அதை எப்படி எனர்ஜியா கன்வெர்ட் பண்ண முடியும்னா, எம் இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணும்போது கொடுத்துருக்கிற மாஸ் அப்ளை பண்ணணும். இன்டு சிங்கிறது ஸ்பீட் ஆஃப் லைட் இன் ஏர். சிங்கிறது என்னது, ஸ்பீட் ஆஃப் லைட் இன் ஏர். இதனுடைய வேல்யூ கான்ஸ்டன்ட், 3×10^8. அப்ப என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதோட இன்டு 3×10^8 ஹோல் ஸ்கொயர். இதை மல்டிப்ளை பண்ணா நமக்கு எனர்ஜி கிடைச்சிடும்.
அதாவது the mass of an atom can be converted into energy. ஒரு ஆட்டத்தோட மாஸ அதனுடைய எனர்ஜியா நம்மளால மாற்ற முடியும் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி. These are all the important postulates of modern atomic theory. How you understand the students, what is atom, what is matter, the main postulates of modern atomic theory? Okay. Next we are going to see next topic, atom and atomic mass. Atom and atomic mass. As you know, anything that has mass and occupies space is called matter. Already we learned what is matter. Atoms are the building block of matter. Atoms are the building blocks of matter. The matter has mass. It must be due to its atom. The matter ku mass irukku, adhaadu weight nirai irukku. அப்ப இதுக்கு அந்த எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கும் அது வெயிட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுல பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய ஆட்டம். அகார்டிங் டு த மாடர்ன் அட்டாமிக் தியரி அண்ட் ஆட்டம் கண்டெயின் சப் அட்டாமிக் பார்ட்டிகல் சச் அஸ் புரோட்டான் நியூட்ரான் அண்ட் எலக்ட்ரான். மாடர்ன் அட்டாமிக் தியரி படி ஆட்டத்துல சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் பிரசன்ட் ஆயிருக்கு. அந்த சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ்னா என்னென்னா புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான். இதுல புரோட்டான் அண்ட் நியூட்ரான் ஹவ் கன்சிடரபிள் மாஸ். Already you studied in 9th standard the structure of atom. Structure of atom எப்படி டிரா பண்ணுவோம்? இன் ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்? இன்சைட்ல நியூக்ளியஸ் இருக்கும். அந்த நியூக்ளியஸ் சுத்தி ஆர்பிட் இருக்கும். நியூக்ளியஸ்ல என்னென்ன பிரசன்ட் ஆயிருக்கும்? புரோட்டான் அண்ட் நியூட்ரான். எலக்ட்ரான் எங்க பிரசன்ட் ஆயிருக்கும்? எலக்ட்ரான் ரிவால் அரௌண்ட் த நியூக்ளியஸ். எலக்ட்ரான் ரிவால் அரௌண்ட் த நியூக்ளியஸ். 9th ஸ்டாண்டர்ட்ல ஸ்ட்ரக்சர் ஆஃப் நியூட்ரான் படிச்சிருக்கோம். அப்ப ஒரு ஆட்டத்துல உள்ள சென்ட்ரல என்ன இருக்கும் அப்படின்னா நியூக்ளியஸ். நியூக்ளியஸ்ல என்ன பிரசன்ட் ஆயிருக்கும்? புரோட்டான் நியூட்ரான். எலக்ட்ரான் மயங்கப்படுறதாயிருக்கும் அந்த நியூக்ளியஸ் சுத்தி ரிவால்வ் அரௌண்ட் த நியூக்ளியஸ். அப்ப தீஸ் ஆர் ஆல் த புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் ஆர் த சப் அட்டாமிக் பார்ட்டிகல் இன் ஆட்டம். இதுல இந்த புரோட்டான் நியூட்ரான் மட்டும் எங்க பிரசன்ட் ஆயிருக்கு? நியூக்ளியஸ்குள்ள பிரசன்ட் ஆயிருக்கு. அப்போ ஒரு ஆட்டத்தோட மாச கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா அது எது எதை சார்ந்தது? ஒரு ஆட்டத்தோட மாஸ் அப்படின்னா அதுல உள்ள நம்பர் ஆஃப் புரோட்டான் அண்ட் நியூட்ரானை சார்ந்தது. பட் எலக்ட்ரான் டோன்ட் ஹவ் சச் அஸ் கன்சிடரபிள் மாஸ். ஏன்னா எலக்ட்ரான் எங்க இருக்கு? நியூக்ளியஸ சுத்தி உள்ள ஆர்பிட்ல இருக்கு. அதனால ஒரு ஆட்டத்தோட மாச கன்சிடர் பண்ணும்போது நம்ம எலக்ட்ரானை கன்சிடர் பண்றது கிடையாது. அதாவது தி மாஸ் ஆஃப் அன் ஆட்டம் இஸ் மெயின்லி கான்ட்ரிபியூட்டட் பை இட்ஸ் புரோட்டான் அண்ட் நியூட்ரான். And hence the sum of the number of proton and neutron of an atom is called its mass number. But what is mass number? But how can you calculate the mass number of an atom? Abina, எப்படி calculate பண்ணுவே? இதுவும் 9th standard லயே நாம படிச்சிருக்கோம். அந்த ஆட்டத்துல உள்ள எத்தனை நம்பர் ஆஃப் புரோட்டான் நியூட்ரான் இருக்கோ அதை ஆட் பண்ணா அதுதான் என்னது? அந்த டோட்டல் தான் அந்த ஆட்டத்தோட மாஸ் நம்பர். Then the sum of the number of proton and neutron of an atom is called its mass number. What is mass number? Let define mass number two mark like it. இதுதான் எழுதணும். The sum of the number of protons and neutrons of an atom is called its mass number. ஒரு ஆட்டத்துல பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய புரோட்டான் நியூட்ரான் ரெண்டோட கூட்டுத்தொகை தான் அந்த நம்பர் ஆஃப் புரோட்டான் எத்தனை இருக்கு, அது நம்பர் ஆஃப் நியூட்ரான் எத்தனை இருக்கு, அது ரெண்டோட டோட்டல் தான் என்னது? அந்த ஆட்டத்தோட மாஸ் நம்பர். இண்டிவிஜுவல் ஆட்டம்ஸ் ஆர் வெரி ஸ்மால் அண்ட் இட் இஸ் டிஃபிகல்ட் டு மெஷர் தயர் மாசஸ். இப்ப தனி இண்டிவிஜுவல் ஆட்டத்தை நம்ம எடுத்து கன்சிடர் பண்ணும்போது அதனுடைய மாஸை கால்குலேட் பண்றது வெரி டிஃபிகல்ட். But you can measure the mass of macroscopic material in gram or kilogram. இப்ப நம்ம சுத்தி உள்ள அந்த சாலிட் மெட்டீரியல சாலிட் திங்ஸ் எதுல மெஷர் பண்ணுவோம்? ஒன்னு கிராம் இல்ல கிலோகிராம் இல்ல அதை விட பெரிய மெட்டீரியலா இருக்கும்போது டன் மெட்ரிக் டன் எக்ஸெட்ரா இந்த யூனிட்ல தான் நம்ம மெஷர் பண்ணுவோம். அதே போல இந்த ஆட்டத்தோட மாஸை எப்படி மெஷர் பண்றது அப்படின்னா, த மாஸ் ஆஃப் அன் ஆட்டம் இஸ் மெஷர்ட் இன் அட்டாமிக் மாஸ் யூனிட். எப்படி வெஜிடேபிள் கிராம்ல இது கிலோகிராம்ல சொல்றோம், அதை விட வேற திங்ஸ் எல்லாம் எப்படி கிராம்ல சொல்றோம்,
பெரிய பெரிய திங்ஸ்களை டன் மெட்ரிக் டன் அந்த மாதிரி யூஸ் பண்றோமோ அதே போல ஆட்டத்தை எப்படி மெஷர் பண்றோம் எந்த யூனிட்ல மெஷர் பண்ணணும்னா அதுதான் என்னது AMU அட்டாமிக் மாஸ் யூனிட். இதை கேபிட்டல் லெட்டர்ல எழுதக்கூடாது, இதை ஃபார்ம் ஷார்ட்டா எழுதும் போது ஸ்மால் ஏ ஸ்மால் எம் ஸ்மால் யூ அப்படிதான் எழுதணும் சேர்த்து. இந்த AMU அப்படிங்கிறது அட்டாமிக் மாஸ் யூனிட். புரிஞ்சிச்சா? எந்த ஒரு திங்ஸையும் எப்படி நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிலோகிராம்ல மெஷர் பண்றோமோ இல்ல வேற திங்ஸ் எல்லாம் கிராம்ல மெஷர் பண்றோமோ சாலிட் திங்ஸ், அதே போல இந்த ஆட்டத்தை எதுல மெஷர் பண்றோம் அப்படின்னா அட்டாமிக் மாஸ் யூனிட்ல மெஷர் பண்றோம். இந்த அட்டாமிக் மாஸ் யூனிட் இஸ் 1/12 ஆஃப் த மாஸ் ஆஃப் எ கார்பன் 12 ஆட்டம் அண்ட் ஐசோடோப் ஆஃப் கார்பன் விச் கண்டெயின் 6 புரோட்டான் அண்ட் 6 நியூட்ரான். அதாவது கார்பனோட ஐசோடோப்ஸ்ல 6 புரோட்டான் 6 நியூட்ரான் அப்படி இருக்கும்போது தானே அந்த கார்பனோட மாஸ் நம்பர் என்ன 12 ஆகும். எப்படி மாஸ் நம்பர் கால்குலேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், அதுல பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் புரோட்டான் நியூட்ரான் ரெண்டோடையும் ஆட் பண்ணும்போது அதானே அதனுடைய மாஸ் நம்பர். அப்ப 6 புரோட்டான் 6 நியூட்ரான் பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய கார்பன் 12 ஐசோடோப்போட மாஸ்ல 12 ஒரு பகுதி நிறைய, அத 1/12 பார்ட்ட தான் என்னன்னு சொல்றோம், 1 அட்டாமிக் மாஸ் யூனிட். The atomic mass unit is 1/12 of the mass of carbon 12 atom and isotope of carbon which contains 6 proton and 6 neutron. இது புரிஞ்சுதா? அதாவது கார்பன் ஐசோடோப் எடுத்துக்கிறோம், அதுல 6 புரோட்டான் இருக்கும் 6 நியூட்ரான் இருக்கும். அப்ப அந்த கார்பன் ஆட்டத்தோட மாஸ் நம்பர் என்னது 12. எப்படி மாஸ் நம்பரை கால்குலேட் பண்ணி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்பர் ஆஃப் புரோட்டானையும் நம்பர் ஆஃப் நியூட்ரானையும் ஆட் பண்ணணும். அப்ப எப்படி உள்ள ஐசோடோப்பை செலக்ட் பண்ணணும், இதுல கார்பன் வேற ஐசோடோப்னா நியூட்ரானோட புரோட்டான் நியூட்ரானோட எண்ணிக்கை சேஞ்ச் ஆகும். அப்ப எந்த இதை எடுக்கணும் அப்படின்னா கார்பன் 6 புரோட்டான் 6 நியூட்ரான் உள்ள கார்பன் 12 ஆட்டத்துல 12 ஒரு பகுதி, அதாவது 1/12 ஆஃப் த மாஸ் ஆஃப் கார்பன் 12 ஆட்டம் த 1 அட்டாமிக் மாஸ் யூனிட். இதுல த சிம்பிள் AMU இஸ் நோ லாங்கர் யூஸ்ட் இன் த மாடர்ன் சிஸ்டம் அண்ட் இன்ஸ்டெட் இட் இஸ் யூஸ்டு த சிம்பிள் யூ. இந்த மாடர்ன் சிஸ்டத்துல இந்த AMUக்கு பதிலாக எதை யூஸ் பண்றாங்க அப்படின்னா யூ. த மாஸ் ஆஃப் ஏ புரோட்டான் ஆர் நியூட்ரான் இஸ் அப்ராக்சிமேட்லி 1 AMU. அப்ப ஒரு புரோட்டான் அல்லது ஒரு நியூட்ரானோட மாஸ் எவ்வளவா இருக்கும்னா 1 AMU இருக்கும். நெக்ஸ்ட் டாபிக் ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ். ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் இஸ் ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் இஸ் த ஆவரேஜ் மாஸ் ஆஃப் த ஐசோடோப் ஆஃப் த எலமெண்ட் டு த 1/12 of the mass of the 1 carbon 12 atom. It is denoted by AR. இந்த relative atomic mass எப்படி denote பண்ணுவோம்னா capital A கீழ R இந்த symbol ல தான் denote பண்ணுவோம். இந்த definition எழுதுறதுக்கு அழகா அந்த நீ ஃபார்முலாவை படிச்சா போதும். அதாவது ஆவரேஜ் மாஸ் ஆஃப் த ஐசோடோப்ஸ் ஆஃப் த எலமெண்ட் டிவைடட் பை 1/12 ஆஃப் த மாஸ் ஆஃப் த 1 carbon 12 ஆட்டம் இருக்கா, இந்த ஃபார்முலாவை நீ மெமரி பண்ணாலே இதுக்குரிய definition ஈஸியா எழுதிடலாம். அப்ப relative atomic mass is the average mass of the isotope of the element to the 1/12 of the mass of the 1 carbon 12 atom. As an next topic, relative atomic mass. As an atom is very small, its absolute mass cannot be determined directly. The yearly bindings of chemistry used to measure the atomic mass of an atom relative to an atom of another element. நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஆட்டத்தோட அட்டாமிக் மாஸ கால்குலேட் பண்றதுக்கு அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். அதுக்காக ஏதாவது ஒரு ஆட்டத்தோட செலக்ட் பண்ணி அந்த ஆட்டத்துக்கு இவங்களா ஒரு வேல்யூவை கொடுத்து அதற்கு ரிலேட் பண்ணி அனதர் ஆட்டத்தோட எலமெண்ட்டை மெஷர் பண்ணியிருக்காங்க. இந்த மெத்தடுக்கு பேர் தான் ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ். தே மெஷர்டு த மாசஸ் ஆஃப் ஈக்குவல் நம்பர் ஆஃப் ஆட்டம் ஆஃப் டூ ஆர் மோர் எலமெண்ட்ஸ் அட் அ டைம் டு டிடர்மைன் தயர் ரிலேட்டிவ் மாசஸ். தே எஸ்டாப்ளிஷ் ஒன் எலமெண்ட் அஸ் எ ஸ்டாண்டர்ட், அதாவது ஒரு எலமெண்ட்டை ஸ்டாண்டர்டா எடுத்துக்கிறாங்க. கிவ் இட் அன் ஆர்பிட்டரி வேல்யூ, அவங்களா ஒரு வேல்யூவை குறிப்பிட்ட வேல்யூவை கொடுத்து ஆஃப் அட்டாமிக் மாஸ் and using this value they measured the relative mass of the other element. இந்த வேல்யூ யூஸ் பண்ணி other element ஓட atomic mass ஆ calculate பண்ணிருக்காங்க. The mass obtained by this way is called relative atomic mass. இந்த வழியில atomic mass ஆ calculate பண்ணக்கூடிய இந்த மெத்தடுக்கு பேர் தான் என்னது relative atomic mass. In the beginning the mass of hydrogen atom was chosen as a standard.
அப்ப ஒரு எலிமெண்ட் ஸ்டாண்டர்டா சூஸ் பண்ணிருக்காங்கல்ல, அதை எதுவா சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஹைட்ரஜன் ஆட்டத்தை சூஸ் பண்ணிருக்காங்க. ஏன் ஹைட்ரஜன் ஆட்டத்தை சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து என்னது, ஐசோடோபிக் கேரக்டர். ஹைட்ரஜன் ஆட்டம் ஹஸ் ஐசோடோபிக் கேரக்டர். ஏற்கனவே ஐசோடோப்ஸ்னா நம்ம என்னன்னு படிச்சிருக்கோம், இந்த ஆட்டம் ஆஃப் த சேம் எலமெண்ட் மேக் அவுட் டிஃபரெண்ட் அட்டாமிக் மாஸ் அண்ட் சேம் அட்டாமிக் நம்பர் இஸ் கால்ட் ஐசோடோப்ஸ். அதாவது ஒரே தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள் ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிற எண்ணையும் பெற்றுள்ள ஒரே தனிமத்தின் அணுக்கள் தான் ஐசோடோப்புகள். இப்ப பாருங்க, ஹைட்ரஜன் ஐசோடோப்ஸ் என்னென்ன இருக்கு, 1H1, மேல உள்ளது 1H2, 1H3. இந்த மேல உள்ள 1, 2, 3ங்கிறதெல்லாம் மாஸ் நம்பர். மேல உள்ளது 1, 2, 3ங்கிறது எல்லாமே மாஸ் நம்பர். கீழே உள்ள 1 என்னது, அட்டாமிக் நம்பர். இது எல்லாமே ஹைட்ரஜன் எலமெண்டோட ஆட்டம், ஹைட்ரஜன் எலமெண்டோட ஆட்டம். அப்ப சேம் ஆட்டம் ஆஃப் சேம் எலமெண்ட். மேல எங்க மட்டும் மாறி இருக்கு, மாஸ் நம்பர் மட்டும் மாறி இருக்கு, கீழே அட்டாமிக் நம்பர் சேமா இருக்கு. இதுதான் ஐசோடோப், ஐசோடோபிக் கேரக்டர். இந்த ஐசோடோபிக் கேரக்டர் ஹைட்ரஜனுக்கு இருக்கிறதுனாலதான் இந்த ஹைட்ரஜனை ஸ்டாண்டர்ட் யூனிட்டுக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க. லேட்டர் ஹைட்ரஜன் ஆட்டம் வாஸ் ரீப்ளேஸ்ட் பை ஆக்சிஜன் ஆட்டம். சில நாட்கள் கழித்து ஹைட்ரஜன் ஆட்டத்துக்கு பதிலா எதை சூஸ் பண்ணிருக்காங்கன்னா, ஆக்சிஜன் ஆட்டத்தை செலக்ட் பண்ணிருக்காங்க. Now the stable isotope of carbon 12 with atomic mass 12 is used as the standard for measuring the relative atomic mass of an element. What is relative atomic mass? Definition. Relative atomic mass of an element is the, ஏற்கனவே சொன்னேன் ஃபார்முலாவை முன்னாடியே சொல்லிட்டேன், அந்த ஃபார்முலாவை அப்படியே நீங்க ரைட் பண்ணா போதும். Relative atomic mass of an element is the ratio between the average mass of its isotope to 1/12 part of the mass of a carbon 12 atom. It is denoted AR. It is otherwise called standard atomic weight. It is another name, it is standard atomic weight. Thank you students. We will meet next class. Thank you. Dear students, after 10 minutes we will see the physics topic. Students, hello. All the students kindly stay in the WhatsApp group. Ma, we will share the next meeting ID password as soon as possible. Just take 5 minutes break. Thank you. Thank you.